ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் வந்து ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். என்ன டிப்ஸுனால், இப்போ வந்து மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எல்லாருமே மழைக்காலம் ஆரம்பித்தவொடனே என்ன ஆகுதுன்னா, எல்லாத்துக்கும் காஃபு, இருமல் வருது, சளி பிடிக்குது, கொஞ்சம் லேசாக ஃபீவரும் இருக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு வந்து என்னென்னா மழை சீசன் தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மழை சீசன் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு ஒரு பச்சை தண்ணி குடித்தாலும், ஜில் தண்ணி குடித்தாலும் நம்மளுக்கு சளி பிடிக்கும். இப்போ நைட்டே வந்து சும்மா சாதாரணமாக ஜில் தண்ணி குடித்தாலும் மூக்குல வந்து தண்ணி வரும். இது வந்து பேசிக் தான், எல்லாத்துக்குமே வர்றது தான். குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் வர்றது தான். இது வந்து பெரியனா வந்து ஒரு பிரச்சனை சொல்ல முடியாது. காலங்காலமாகவே இப்படி தான் இருக்குது. அதாவது தலை குளித்தாலும் நம்மளுக்கு தலைவலி வரும், ஜலதோஷம் பிடிக்கும், மூக்குலேருந்து தண்ணி வரும், கொஞ்சம் ஃபீவர் அடிக்கும். சில பேருக்கு வந்து ஃபீவரே அடிக்கும். சில பேர் அதனால் இப்போ வந்து மழை காலமாக இருக்குது. அவங்க வந்து இப்போ வந்து கொஞ்சம் கோல்டு இருக்குது, கொஞ்சம் ஜலதோஷமாக இருக்குதுமா, கொஞ்சம் கோல்டாக இருக்குது, கொஞ்சம் லேசாக அப்படிங்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு பேசிக்காக நான் சொல்கிறேன். இது வந்து நீங்கள் 3 நாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியாக போயிடும். ஆக்சுவலாக 3 நாளுக்கு மேலேனா வந்து நீங்கள் வந்து உங்கள் உடம்ப நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஒரு 3 நாளுக்கு மட்டும் சொல்கிறேன். இது வந்து கஷாயம், அதாவது வீட்லேயே வந்து நீங்கள் கஷாயம் வச்சு குடிக்கலாம். எப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா, லெமன் எடுத்துக்கோங்க. இந்த எலுமிச்சப்பழம் இருக்குல்ல, நல்லா லெமன் எடுத்துக்கோங்க, நல்லா பிழிஞ்சிக்கோங்க. நல்லா பிழிஞ்சு அதை வந்து வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி கொஞ்சம் வார்ம் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சூடு பண்ணி அதில் வந்து 2 ஸ்பூன் தேன் போட்டு நல்லா வந்து ஒரு அதாவது இவ்வளோ பெரிய கிளாஸில் வந்து நீங்கள் குடிக்கலாம். அது நீங்கள் குடிச்சிங்கன்னா வந்து ஒரு ஒரு நல்லா இருக்கும். வந்து அது இருமலே வராது. இருமல் வந்து டக்குன்னு நின்றுடும். இருமல் வந்து டக்குன்னு நின்றுடும். இந்த லெமன் ஜூஸில் வந்து கொஞ்சம் வார்ம் போட்டு குடிங்க. ரொம்ப ஜில்னஸாக குடிக்க வேண்டாம். ஏன்னா இந்த மழை சீசன் வரல, நீங்கள் ஜில்னஸாக குடிக்க வேண்டாம். கொஞ்சம் வார்மில் வந்து கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் சூடு பண்ணி ஒரு 2 ஸ்பூன் வந்து தேன் போட்டு நீங்கள் குடிக்கலாம். நீங்கள் மார்னிங்கும் குடிக்கலாம், நைட்டும் குடிக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்னென்னா, ஆரஞ்சு பழம். நல்லா வந்து ஆரஞ்சு பழம் எடுத்துக்கோங்க. நல்லா உரிச்சுக்கிட்டு நல்லா மிக்சியில் போட்டு இது ஜூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஜூஸில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு இத்துணூண்டு ஒரு 2 மிளகு போதும். அந்த 2 மிளகு நல்லா தட்டி அதில் கொஞ்சம் 1 ஸ்பூன் தேன் இது போட்டு கொஞ்சம் குடித்தாலும் அதுவும் வந்து நல்லா வந்து ஹெல்ப் பண்ணும். நம்ம உடம்புக்கு வந்து ஜலதோஷம், இந்த கோல்டு, காஃபு, இந்த ஃபீவர் அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா வந்து நம்ம ஹெல்ப் பண்ணும். அந்த ஆரஞ்சு பழம், லெமன் ஜூஸ் அதெல்லாம் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இது சி விட்டமின் ஏ, பி, சி 3மே இருக்குது. அதனால் வந்து நம்ம உடம்புக்கு நல்லாவே அது ஒத்துக்கும். 3வது டிப்ஸ் என்ன சொல்ல போனேன்னா, உங்களுக்கு வந்து 3வது டிப்ஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து அடுத்தது என்னென்னா, நல்லா வந்து தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணியை வந்து எப்போவுமே வந்து சூடு பண்ணி குடிங்க. எப்போவுமே இந்த மழை சீசன் நிற்கிற வரைக்கும் ஒரு தண்ணி வந்து இப்போவுமே எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காகவே எல்லாம் மிஷின்லேயே வந்துருச்சு. அதனால் வந்து ஒரு சுவிட்சை வந்து நீங்கள் தட்டினாவே போதும், அந்த தண்ணி வந்து கொதிச்சுட்டே இருக்கும். அப்புறம் இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணால் போதும், அது வந்து தானாகவே நின்றுக்கும். அந்த இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வார்ம் வாட்டர்லாம் வந்து வார்ம் அதை சூடு பண்ணுற இதெல்லாம் வந்திருக்குது. இதெல்லாம் வந்து நல்லா அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ரொம்ப விற்கிது இதெல்லாம். இப்போலாம் வந்து ரொம்ப எல்லாமே வந்து கரண்ட்லேயே வந்து எல்லாமே விற்கிது. குக்கர் விற்கிது, அப்புறம் வார்ம் வாட்டர் நம்ம வந்து சூடு பண்ணுறதுக்கு வந்து அந்த இது விற்கிது, அந்த ஃபில்டர் மாதிரி விற்கிது. அதெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் கேஸில் வச்சு சூடு பண்ணணும்னு இல்லை. அந்த சுவிட்சு போட்டு தண்ணி ஃபுல்லாக பண்ணிவிட்டு சுவிட்சு போட்டு சூடு பண்ணிடுங்க. சூடாகவுடனே அதை ஆஃப் பண்ணிடுங்க. இதே வந்து நீங்கள் குடிச்சிட்டே இருங்க. இந்த மழைக்காலம் நிற்கிற வரைக்கும் நீங்கள் குடிச்சிட்டே இருங்க. ரெண்டாவது என்னென்னா, உங்களுக்கு வந்து இன்னொன்று என்ன சொல்ல போகிறேன்னா, தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடு பண்ணிக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் ஒரு 1/2 ஸ்பூன் போதும் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, மிளகு போட்டுக்கோங்க, ஜீரகம் போட்டுக்கோங்க, அப்புறம் ஓமம். இது 3மே கொஞ்சம் தட்டிக்கோங்க. மிளகு, ஜீரகம், ஓமம். ஓமம் வந்து ரொம்ப வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா, அது வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டே சொல்லலாம் நம்ம உடம்புக்கு. ஓமங்கிறது ஒரு பெனிஃபிட்ஸ் மாதிரி தான், ரொம்ப நல்லது. அது எல்லாமே வந்து எல்லாருமே குடிக்கலாம். சூடு பண்ணி இந்த ஜீரகம் எப்படி குடிக்கிறாங்களோ, ஜீரக தண்ணி எப்படி குடிக்கிறாங்களோ, அதே மாதிரி ஓமமும் நல்லா குடிக்கலாம். சூடு பண்ணி அதை வந்து வடிகட்டி நீங்கள் குடிக்கலாம். என்ன பண்ணணும்னா, நல்லா தண்ணியை சூடு பண்ணிக்கிட்டு மிளகு, ஜீரகம், ஓமம் இது 3 நல்லா வந்து தூள் பண்ணிக்கிட்டு நல்லா இடிச்சுக்கிட்டு
அந்த வந்து வார்ம் வாட்டரில் நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டு, அப்புறம் கடைசியில் நம்ம குடிக்கும்போது ஒரு மாதிரி கசப்பாக இருக்கும்ல, அதனால் வந்து தேன் ஒரு 2 ஸ்பூன் தேன் போட்டு நீங்கள் தாராளமாக வந்து சூடாக குடிங்க. ரொம்ப வந்து ஜில்னஸாக குடிக்க வேண்டாம். கொஞ்சம் வார்ம் கொஞ்சம் சூடாக நீங்கள் குடிச்சிங்கன்னா கொஞ்சம் கேஸில் வந்து கொஞ்சம் லிட்டில் வார்ம் இருந்தாவே போதும். அது போட்டு கொஞ்சம் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சரியாக போயிடும். காஃப் சரியாக போயிடும், கோல்டு ஃபீவர் எல்லாமே சரியாக போயிடும். ஏன்னா இப்போ வந்து இப்போ எல்லாமே வந்து மழை காலம் அல்ல. இது நான் வந்து இந்த டிப்ஸு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் எல்லாருமே வந்து இதை யூஸ் பண்ணலாம், தாராளமாக யூஸ் பண்ண. கண்ணை மூடிட்டு இதெல்லாம் நீங்கள் குடிக்கலாம். உங்களுக்கே சரியாக போயிடும். ஓகே, தேங்க்ஸ். உங்களுக்கு இந்த டிப்ஸு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் வந்து இந்த இந்த இது இது வந்து ஷேர் பண்ணி எல்லாத்துக்கும் சொல்லுங்கள், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்ஸ்.